ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் ஒர்க்கு கிளம்பியாச்சுங்க. நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. அப்புறம் நம்ம சேனல்ஸில் கார் வீடியோஸ் கொஞ்சம் நாளாக அப்லோட் பண்ண முடியலைங்க. கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம். ஏன்னா முடிஞ்ச வரையும் நான் ட்ரை பண்ணுறேன். கார் வீடியோஸ் இல்லைனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இதுக்கப்புறம் உங்களுக்கு என்னோடய சேனலில் அப்டேட் ஆகும். அப்புறம் ஒரு சின்ன பதிவுங்க. கார் ஓட்டும் நண்பர்கள், நம்ம வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற கொஞ்சம் சின்ன விஷயத்தை மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இது எனக்கு தெரிஞ்சதில் என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் அவர் கால் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்காரு. பெங்களூரில் அவர் ரன் பண்ணிட்டு இருக்க என்னாச்சுன்னா, அவருக்கு ஆப்போசிட்டில் அவருக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்த வண்டி இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணாமல் சடனாக ரைடு திரும்பிட்டார். ரைட் திரும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 வீலரில் பின்னாடி வந்துட்டு இருந்த நபர் என்னாச்சுன்னா சென்டராக கொண்டு போய் டோரில் கொண்டு போய் இடித்து கீழே விழுந்து காயங்கள் மட்டும்தான் ஆயிருக்கு. இருந்தாலும் அவர் இண்டிகேட்டர் கரெக்டாக ப்ராப்பராக போட்டு இருந்தார் அப்படின்னா இந்த விபத்து தவிர்த்துருக்கலாம். நம்ம கார் ஓட்டுற நண்பர்கள் யார் எது பண்ணாலும் சரிங்க, கரெக்டாக ப்ராப்பராக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இண்டிகேட்டர் ரைட் டர்ன் பண்ணுறீங்கன்னா ரைட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க, லெஃப்ட் டர்ன் பண்ணுறது லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. அதே போல் இண்டிகேட்டர் யூஸ் ஆகலையா கை காமிச்சாது நீங்கள் திரும்பிக்கோங்க. பின்னாடி வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வண்டி பாதுகாப்பாக இருக்கும், பின்னாடி வர்றவங்க வண்டி பாதுகாப்பாக இருக்கும், முன்னாடி போகிறவங்க வண்டி பாதுகாப்பாக இருக்கும். அதே போல் நைட் டைமில் நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா அதிகமாக அந்த பிரைட் லைட்டை குறைச்சிக்கோங்க. டிம் பண்ணி யூஸ் பண்ணி போங்க. டிம் பிரைட் யூஸ் பண்ணிக்கோங்க நைட்டில். ஏன்னா நீங்கள் டிம்லேயே போயிட்டு இருக்கலாம். டிம்லேயே போயிட்டு இருந்தால் உங்களோட ரோடோட விஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிம்லேயே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஃபோக்கஸ் என்ன ஆகுனா உங்களுக்கு அந்த டிம்லேயே உங்களோட கண்ணு பழகிடும். அப்போ நீங்கள் திடீர்னு பிரைட் போடும்போது என்னன்னா நல்லா பளிச்சுன்னு ரோடு தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நல்லா ரோடு நல்ல வியூ கிடைக்குன்னு சொல்லிட்டு பிரைட்லேயே போயிட்டு இருப்பீங்க. பிரைட்லேயே நீங்கள் 10 செகண்ட் 20 செகண்ட் 1 நிமிஷம் வரையும் போனால் பிரைட் உங்களுக்கு பழகிடும். அப்புறம் உங்களுக்கு பிரைட்டில் போனாலும் உங்களுக்கு ரோடு வியூ கரெக்டாக தெரியாது. அதனால நீங்கள் டிம்மில் யூஸ் பண்ணி போங்க. அப்பப்போ பிரைட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. ஆப்போசிட்டாக 2 வீலர் வருது அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் டிம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட காரோட பவர் வெளிச்சம் ஆப்போசிட்டில் 2 வீலர் வரவங்களுக்கு ஒன்றும் ரோடு வியூவே சுத்தமாக தெரியாது. ஒரு ஆப்போசிட்ல வண்டி வருது இல்லை சின்ன பள்ளம் இருந்தா கூட அவங்களுக்கு தெரியாது, கீழே விழுந்துருவாங்க. இது ஒரு சின்ன அவேர்னஸ் தாங்க. நீங்கள் தயவு செஞ்சு இது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னோட சேனலில் என்னால் முடிஞ்ச வரையும் என்னென்ன வீடியோஸ் நான் அப்லோட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் அதை பண்ணுறேங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம சேனல் பார்க்குற வியூவர்ஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு. எதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். ஏதாவது ஒரு வீடியோஸ் புது வீடியோஸ் உங்களை அப்லோட் பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும்.